ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். தமிழகத்தில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் 4 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக சாலைகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் இடையூறுகளுக்கு ஆளாகினர். இதேபோல திருப்பூர் மாவட்டத்திலும் கனமழை பெய்தது. தொடர்ந்து கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்று கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து அதற்கான உத்தரவு தற்போது கொடுக்கப்பட்டிருக்கு. இது அல்லாமல் ஒரு 11 மாவட்டத்திற்கு கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. பல்வேறு மாவட்டங்களையுமே கனமழை தொடர்ந்து பெய்யுது. உங்கள் மாவட்டத்திற்கான விடுமுறை அப்டேட்டை பார்த்துட்டு போங்க. தற்போது தமிழகத்தில் கனமழை காரணமாக கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்கு. இது தவிர பிற மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்தால் உங்கள் மாவட்டத்திற்கான விடுமுறை அப்டேட் மிக விரைவில். இந்த அப்டேட் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெயின் ஹாலிடே அப்டேட் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.